வாசவியை என்னிடம் கொண்டு வந்து ஒப்படையுங்கள். நில்லுங்க மகாமந்திரி. மகாராஜா, அந்த வாசவி தேவி யாருன்னு தெரியுமா? இத்தனை நாளா நீங்க செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு உங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்கிற நாகஸ்வரூபிணி ஜெகன் மாதா. அவளை பத்தி நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். பக்தியோட அவளை தியானம் பண்ண அவதான் நம்மள காக்குற கடவுள். தப்பு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தண்டனையை கொடுக்கிற மிருத்து தேவதை. வேண்டாம் சுவாமி, அந்த எண்ணத்தை விட்டுடுங்க. நான் சொல்றத கேளுங்க. செல்லுங்கள். இன்னும் ஏன் காத்திருக்கிறீர்கள்? அவள் அக்னி பிரவேசம் செய்துவிட போகிறாள். உடனடியாக செல்லுங்கள். வாருங்கள். ஜெய் வாசவாம்பிகா, ஜெய் வாசவாம்பிகா, ஜெய் வாசவாம்பிகா, ஜெய் வாசவாம்பிகா. அக்கா, நமக்கு ஆபத்து. அந்த துஷ்டர்கள் நம் நகரத்தை நெருங்கி விட்டார்கள். ஆபத்துக்கு ஆயுதங்களை எடுப்பது தவறல்ல. நமது நகரம் அழிய போகிறது. அனுமதித்தால் நாங்கள் போர்க்கொள்ள தயாராக இருக்கிறோம். இனி ஆலோசிக்க நேரமில்லை. கோபப்படாதே தம்பி. அஹிம்சா பரமோ தர்மஹா. அதை நீ மறந்து விட்டாயா? இது எப்படி இம்சையாகும்? போர் தொடுத்து வரும் எதிரிகளை எதிர்ப்பது சத்திரிய தர்மமாகும். எதிரிகளை எதிர்க்க கத்தி என்னும் ஆயுதத்தை விட்டுவிட்டு நட்பு என்னும் ஆயுதத்தை கையாளு. இரக்கம் காட்டு. அகிம்சை, நட்பு, இரக்கம். அதனால்தான் நமக்கு ஆபத்து நிகழ்ந்தது. உன் பேச்சை கேட்டு நம்மை எதிர்க்க வந்த எதிரிகளை விட்டு வைத்ததால் நாம் அவர்கள் முன்னால் கைகட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை. அக்கா, அப்படிப்பட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அர்ஜுனனை ஆயுதம் எடுத்து போராட வற்புறுத்தினாரே, அதை அதர்மம் என்று சொல்வாயா? அதே ஸ்ரீ கிருஷ்ணர் இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார். வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் யார் அவரையே தியானிப்பார்களோ அப்படிப்பட்டவர்களின் பொறுப்புகளை அவரே ஏற்பேன் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். அப்படிப்பட்ட பக்குவமான மனது அர்ஜுனனிடம் இருந்ததனால்தான் எல்லா பொறுப்புகளையும் ஸ்ரீ கிருஷ்ணரே ஏற்றுக்கொண்டார். எதிரிகளை அழித்தது பரமாத்மா தானே தவிர பாண்டவர்கள் அல்ல. அதை தெரிந்து கொள். பிரச்சனையை மீண்டு வருவதை விட்டு உன் யாசகத்தை கேட்க முடியாது. இனி உன் சம்மதம் எனக்கு தேவையில்லை. போர்க்களத்தில் அவர்களை முறியடித்து எங்கள் முன் தலை சாய வைப்போம். வீரர்களே, ஜெயம் நமதே. வாருங்கள். நெல் தம்பி, நெருப்பை நெருப்பால் அணைக்க முடியாது, பகையை பகையால் வெல்ல முடியாது. நான் சொல்வதை கேள். பேசுவதற்கு இனியும் நேரமில்லை. என் ஆலோசனைப்படிதான் நான் செய்வேன். இது உன்னுடைய முடிவல்ல, என்னுடைய முடிவு. அந்த பிரச்சனை வந்தது என்னால் தான். அதை நிறுத்த வேண்டியது நான் தானே தவிர நீ இல்லை. அந்த அம்மனின் சக்தியை விட உன்னுடைய ஆயுதம் வலிமை வாய்ந்ததா? அந்த அம்மனின் அருளை விட சிறந்தது உன் படைபலம் என்று நினைக்கிறாயா? அம்மா, ஆதிபராசக்தி, ஜெகன் மாதா, யஜ்ஞ யாகங்களாலும் கடுமையான தவங்களாலும் உன்னை திருப்திப்படுத்த முடியாத மனிதர்களான நாங்கள் இந்த கலியுகத்தில் உன் நாமஸ்மரணம் செய்தாலே போதும் என்று நீ வரம் அளித்தாய். எப்படிப்பட்ட பயங்கரமான நிலைமையிலும் எந்த ஒரு கஷ்டமான நேரத்திலும் தாயே, ஜெகன் மாதா, பராசக்தி, உன் நாமஸ்மரணமே எங்களுக்கு சக்தி. பராசக்தி, மகாசக்தி, பாரம்மா, பாரம்மா. தயாசக்தி, தானசக்தி, எங்கம்மா, எங்கம்மா. பராசக்தி, மகாசக்தி, பாரம்மா, பாரம்மா. தயாசக்தி, தானசக்தி, எங்கம்மா, எங்கம்மா. அகங்கார சித்தம் நீ ஆத்மரூபதாரிணி. ஆயுள் கால வரம் தந்த
शक्ति बालवाहिनी जगज्जननी पारमा पराशक्ति महाशक्ति पारमा पारमा दया शक्ति दान शक्ति एंगम्मा एंगम्मा जयमे अम्बा वेदमे अम्मनि नरुले उयर्ந்த बलमे சூடும் வேதனை சட்டன தீர்ப்பா யாரும் இங்கே சாந்தி ஸ்வரூபமே ஏழு லோகமும் ஜீவனதாருணி ஏழு லோகமும் ஜீவனதாருணி ஆனந்தமாய் உலகாளும் ரமணி ஆனந்தமாய் உலகாளும் ரமணி ஜெய ஜெய மாதா ஜெய ஹோ மாதா ஜெய ஜெய மாதா ஜெய ஹோ மாதா ஜெய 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 மூலதாரிணி ஜெய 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 மூலதாரிணி ஜெய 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 திவ்யவாಹಿನಿ ஜெய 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 திவ்யவாಹಿನಿ காமலாசினி பத்மதோஷினி சகலாதாரிணி சாந்திதாயினி காமலாசினி பத்மதோஷினி சகலாதாரிணி சாந்திதாயினி ஜெய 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 ஹோ மாதா ஜெய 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 சென்ற படைகள் என்னவாயிற்று? வாசவியை பிடித்தார்களா? சூரியன் உதித்தால் துதியை திதி. அவள் கூறியபடி நாளை சூரிய அஸ்தமனத்தில் அக்னி பிரவேசம். இல்லை, அப்படி நடக்க வாய்ப்பில்லை. நான் நடக்கவும் விடமாட்டேன். வாசவி, உன்னை அடையாமல் நான் எந்நாளும் ஓய மாட்டேன். வாசவி, வாசவி! வாசவி, பரிகாசம் செய்கிறாயா? எதற்காக என்னை அப்படி முறைத்து பார்க்கிறாய்? மூடனே, உன் காம பாசமே உன் யம பாசமானது. வாசவி, வாசவி, வாசவி!